பிரியா தெரிஞ்சு போச்சு. நீ நடத்துற நாடகம் எல்லாம் தெரிஞ்சு போச்சு. ரொம்ப நடிக்காத. அக்ரிமெண்ட் என்ற பேரால என் மனசு சாகடிச்ச. அத கூட என்னால பொறுத்துக்க முடியும். ஆனா இப்போ உனக்கு ஆபத்துன்னு போய் சொல்லி 9 மாசம் கர்ப்பிணியா இருக்கிற ஓடி வர வச்ச. அப்படி நான் ஓடி வரும்போது என் குழந்தைக்கு ஏதாவது ஆகணும்னு பிளான் பண்ணி என் குழந்தைய கொல்ல நினைச்ச கொலைகாரன் நீ. என் குழந்தையும் நானும் சாகறதுதான் உனக்கு நிம்மதி கிடைக்கும்னா சொல்லு. சொல்லு, இப்பவே செத்து போயிடுறோம். ஆனா நாங்க செத்ததுக்கு அப்புறம் புருஷன்ற முறையில எனக்கும் தகப்பன்ற முறையில என் குழந்தைக்கும் எந்த சடங்கும் நீ செய்யக்கூடாது. நாங்க செத்ததுக்கு அப்புறம் கூட எங்க மூச்சு பாக்குற தகுதி உனக்கு கிடையாது. பிரியா Yeah.